ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னாக்கா, மூச்சு முட்டுதல் மற்றும் வறட்டு இருமலை குணப்படுத்துவது எப்படி. தேவையானவை கத்திரிக்காய். கத்திரிக்காயில் வைட்டமின் ஏ, பி சத்துக்கள் உள்ளன. கத்திரிக்காயில் உள்ள இரும்பு சத்துக்கள் பெருங்குடலில் புற்று வராமல் தடுக்கிறது. இது ஒவ்வாமை நோய்களை போக்கவும் ஈரலுக்கு நல்ல மருந்தாகவும் விளங்குகிறது. கத்திரிக்காய் மூச்சு முட்டுதல், வறட்டு இருமல் உள்ளிட்ட பிரச்சனைகளை குணமாக்கும் ஒரு சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. இதுபோல் இன்னும் பல வீடியோக்களை பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.